இந்த அன்பின் கதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தது.
நான் கொடுத்த இந்த அன்பின் பரிசை வைத்து என் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்? இதை யாருக்காக கொடுத்தேன், எதற்கு கொடுத்தேன் என்பதை மறந்து போனார்களே. இந்த சோக கதையை சேர்ந்து பார்ப்போம் வாருங்கள். Un cadeau de Dieu? Non, mais c'est une blague ou quoi? J'ai pas besoin de ça, moi. Je sais déjà tout. J'ai pas que ça à faire d'accepter le cadeau et d'obéir aux règles de l'église. பாஸ்டருக்கு கீழ்ப்படியணும், அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்கக்கூடாது, பாட்டு கேட்கக்கூடாது, படத்துக்கு போகக்கூடாது. அதுக்கும் மேலே சண்டேஸில் சர்ச்சிலே ஃபுல்லாக உட்காந்து இருக்கணும். Non, non, c'est pas pour moi. Je fais ce que je veux, où je veux et quand je veux. மகளே, உன் தந்தையின் போதனையை கவனமுடன் கேள். அப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்வாய். ஏனென்றால் நான் உனக்கு போதிப்பவையெல்லாம் மிக முக்கியமானவை, நல்லவை. எனவே எனது போதனைகளை எக்காலத்திலும் மறக்க வேண்டாம். ஆண்டவர்கிட்டலேருந்து கதோவா? எனக்கா? நானே ஆண்டவர்கிட்டருந்து வந்தேன்னா, இல்லை நான் படித்த பல சயின்ஸ் புக்கு, இல்லை ஞானிகள் சொல்கிற மாதிரி குரங்குலேருந்து வந்தேனானே எனக்கு தெரியல. ஆண்டவர்கிட்டலேருந்து வந்ததுக்கு ஒரு ப்ரூஃபே இல்லையே. ரொம்ப குழப்பமாக இருக்கே. கிரியேஷன் ஓ எவல்யூஷன்? லா எல குவெஸ்டின். கர்த்தர் நானே ஞானத்தை கொடுக்கிறேன். எனது வாயிலிருந்துதான் அறிவும் புத்தியும் வருகின்றன. ஆதலால் என்னை முழுமையாக நம்பு. உன் சொந்த அறிவை சார்ந்திருக்காதே. Quoi? Un cadeau de Dieu? Moi j'ai besoin plus que ça. J'ai besoin de frissons, des aventures. J'ai besoin des soirées, de boire, de danser. Ah, l'église c'est toujours la même chose. Je m'ennuie rapidement. Et c'est toujours la routine. Et நான் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போவேனா இல்லை குடிச்சிட்டு சினிமாவுக்கு போவேனா? வாலிபனே, இளமையாய் இருக்கும்போதே மகிழ்ச்சியாயிரு. அனுபவி. உன் மனம் போனபடி இரு. நீ விரும்புகிறவற்றை செய். ஆனால் உன் செயல்களெல்லாம் நான் நியாயம் தீர்ப்பேன் என்பதை மறந்துவிடாதே. நீ இளமையாக இருக்கும்போது உன்னை படைத்தவரை நினைவு கூறு. Un cadeau de Dieu? Mais j'ai déjà tout, moi. J'ai de l'or, j'ai des bijoux, j'ai des maisons, j'ai des voitures. Encore un cadeau en plus? எனக்கு எல்லாம் சொத்து இருக்குத. யாராவது எடுத்துன்னு போட்டோம். என்னை விட்டுடுங்கப்பா. இன்று இரவு நீ மரித்தால் உனக்காக வைத்துள்ள பொருட்கள் என்ன ஆகும்? அப்போது அப்பொருட்களை பெறுவது யார்? தனக்காகவே மட்டும் பொருட்களை சேர்க்கின்ற மனிதனின் நிலை இத்தகையது. என்னுடைய பார்வையில் அம்மனிதன் செல்வந்தன் அல்ல. உனக்காக பொக்கிஷங்களை பூமியில் அல்ல, பரலோகத்தில் சேமித்துக்கொள். ஷாலோம் ஷாலோம். ஆண்டவர் எனக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்காரா? நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன் ஆண்டவருக்கு. நான் என்னுடைய பாதி சொத்தை ஏழைகளுக்கு கொடுத்துருக்கேன். அவன் நாமத்தில் எவ்வளோ பிசாசை ஓட்டிருக்கேன். எத்தனை ஜபம், முழங்கால் யுத்தம், உபவாசம். எனக்கு எதுக்கு? இதோ ஆராதனைக்கு வராமல் எவ்வளோ பேர் போய் ஃபுட்பால் ஆடிக்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு போய் கொடுங்க. ஐ எம் ஜான் பிரகாஷ், த ஃப்ரெண்ட் ஆஃப் காட். ஹalleluya. மனிதர்களுடைய தேவ தூதர்களுடைய வெவ்வேறு மொழிகளை நீ பேசினாலும், தீர்க்க தரிசனம் உரைக்கும் வரம் உனக்கு இருந்தாலும், தேவனுடைய இரகசியமான காரியங்களை நீ உணர்ந்து எல்லாம் அறிந்து கொண்டு மலைகளை அசைக்க வல்ல அரிய விசுவாசம் உனக்கு இருந்தாலும், மக்களுக்கு உணவு கொடுத்து, ஏன் உன் சரீரத்தையே சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், உன்னிடம் என் அன்பு இல்லை என்றால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் வசனத்திற்கு செவி கொடுக்காமல் என் பிள்ளைகள் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்துகிறார்களே, எனக்கு மிகவும் துக்கமாயிருக்கிறது. ஆனால் நானோ துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுபவர் அல்லவா? என்னை நோக்கி கூப்பிடும் மனிதனின் வாழ்க்கையில் என் அன்பின் பரிசை பெற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். Tiens, l'échec en personne, c'est fini pour elle. Dieu ne la pardonnera jamais. Ah, derrière ce masque, on connaît la personne qui est allée, ce qu'elle a fait.
உனக்கு தெரியுமா, இவ ஒரு பெரிய வக்கீல். இப்போ பார், அவள் எல்லாத்தையும் இழந்துட்டு போய் இருக்கிறாவ. அவளுக்கு இனிமேட்டில் யார் இருக்கா? இவ சர்ச்சை விட்டு போனால, இவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். Un cadeau de Dieu pour moi? Ce n'est pas possible. அவர்கிட்ட இருந்து ஒன்றும் பெற்றுக்கொள்ள எனக்கு தகுதி இல்லை. நான் ஒரு பாவி. Je suis maudite. அடையாளம் இல்லை, எதிர்காலம் இல்லை. Tout est fini pour moi. இன்று நான் உனக்கு முன்பாக 2 வழிகளை வைக்கிறேன். நீ ஜீவன் அல்லது மரணத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நீ ஜீவனை தேர்ந்தெடுத்தால் அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீ மரணத்தை தேர்ந்தெடுத்தால் அது உனக்கு சாபத்தை கொண்டு வரும். எனவே ஜீவனை தேர்ந்தெடு. T'es nul, c'est fini pour toi. Tu ne sers à rien. முடிஞ்சிச்சு அவள் வாழ்க்கை, அவ்வளோதான். Des voix dans ma tête ne cessent de me dire que je ne suis rien. Tous ces mensonges m'amènent à croire que je n'y arriverai pas. Ma vie ne se résume tel qu'à des moments de haut, de bas. Rappelle-moi encore qui je suis, Père, tu sais que j'en ai besoin. Oh, ah, tu dis que tu m'aimes quand je ne ressens rien. Tu dis que je suis fort, même quand je me sens faible. Tu dis que tu me tiens, même si je crois tomber. Quand je me sens oublié, tu dis que je suis à toi. Oh oui, je crois. Oh oui, je crois ce que tu dis de moi. Je crois. நானே நீ அசைவதற்கும் விளைப்பதற்கும் இருப்பதற்கும் காரணம் நீ கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன். உன் தாயின் கர்ப்பத்தில் நானே உன்னை உருவாக்கினேன். உன் தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தேன். நீ என்னுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டாய். பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நீ உருவாக்கப்பட்டாய். ஏதோ பிழையாக நீ உருவாகவில்லை. நான் உன் இருதயத்தை ஆராய்ந்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன். உன் உட்கார்தலையும் எழுந்திருக்குதலையும் அறிவேன். நீ நடக்கும் போதும் தூங்கும் போதும் பார்க்கின்றேன். உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் நான் எண்ணியிருக்கிறேன். உன் நாட்களெல்லாம் என் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. என்னை அறியாதவர்களால் நான் தவறாய் காட்டப்பட்டேன். நான் தூரமானவரும் கோபமுள்ளவரும் அல்ல. மாறாக அன்பின் முழு ரூபம் நானே. நீ பெறும் எந்த நன்மையும் என் கரத்திலிருந்து வருகிறது. உன் தேவைகள் அனைத்தையும் தருபவர் நானே. உன்னை குறித்து நான் கொண்டிருக்கும் சிந்தைகள் கடலில் மணலை பார்க்கிலும் அதிகம். உன் மீது கொண்ட மகிழ்ச்சியில் நான் கலிகூர்ந்து பாடுகிறேன். உன் சகல உபத்திரவங்களிலும் ஆறுதல் செய்பவர். நீ நொறுங்குண்ட இருதயமாய் இருக்கும்போது உனக்கு சமீபமாய் இருந்து ரட்சிப்பவர். உன் கண்ணீர் யாவையும் நானே துடைப்பேன்.
நீ பூமியில் சுமந்த சகல துயரத்தையும் ஒழித்து போடுவேன். உனக்கு நன்மை செய்வதில் பின்வாங்குவதில்லை. என் குமாரன் இயேசுவை நேசித்தது போலவே உன்னையும் நேசிக்கிறேன். இயேசு என்னுடைய தன்மையின் சொரூபமுமாய் வந்தார். நான் உனக்கு விரோதமாய் அல்ல, உன் பட்சத்தில்தான் இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்த வந்தார். உன் பாவங்களை நான் எண்ணிக்கொண்டிருக்கவில்லை. நானும் நீயும் ஒப்புரவாகவே இயேசு மரித்தார். என் நேசத்தை விட்டு உன்னை இனி எதுவும் பிரிக்க முடியாது. நான் என்றும் உன் தகப்பன். நீ என் பிள்ளையாய் இருப்பாயா? நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன்னை நேசிக்கும் உன் அப்பா, சர்வவல்ல தேவன். La seule chose qui compte à présent, c'est ce que tu penses de moi. En toi j'ai trouvé ma valeur, en toi est mon identité. Oh, oh, tu dis que tu m'aimes quand je ne ressens rien. Tu dis que je suis fort, même quand je me sens faible. Tu dis que tu me tiens, même si je crois tomber. Quand je me sens oublié, tu dis que je suis à toi. Oh oui, je crois. Oh oui, je crois ce que tu dis de moi. Je crois. Tout ce que j'ai maintenant, Seigneur, je dépose à tes pieds. À toi soient tous mes échecs, à toi soient toutes mes victoires. Ce que tu dis de moi, oh oui je crois, oui je crois. இன்று உங்கள் பிதாவாக நான் இருந்தால் என் அன்பின் பரிசு என் குமாரன் இயேசுவை நீங்கள் உண்மையாய் ஏற்றுக்கொண்டால் நான் உங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பதை எனக்கு தருவீர்களா? உங்கள் பழைய வாழ்க்கை முறைகளை விட்டுவிட்டு இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்காமல் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனதோடும் என்னை நேசியுங்கள். Le monde peut garder chacun de ses trésors. J'ai tout ce qu'il me faut et même bien plus encore. Car la vie que tu donnes enterre la concurrence. Rien n'est comparable, Seigneur, à ta présence. Dans mon cœur il n'y a que toi, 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 toi. Dans mon cœur il n'y a que toi, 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 toi.
laisserai plus rien nous séparer, mon Dieu, mon roi. Désormais c'est à toi que j'appartiens. Oui, j'ai déjà fait mon choix. Retourner dans le monde, y a pas moyen. Tu es présent même dans les jours de malheur. Un jour dans tes parvis vaut bien mieux que 1000 ailleurs. En tout temps, dans ma vie, tu restes Seigneur. Toi seul peux t'asseoir sur le trône de mon cœur. Le monde peut garder chacun de ses trésors, et tout ce qu'il me faut, et même bien plus encore. Car la vie que tu donnes n'en est la concurrence. Rien n'est comparable, Seigneur, à ta présence. Dans mon cœur, il n'y a que toi, toi, toi. Dans mon cœur, il n'y a que toi, toi, toi. Dans mon cœur, il n'y a que toi, toi, toi. Dans mon cœur, il n'y a que toi, toi, toi. Seigneur, il n'y a que toi dans les défis de mon âme. Et c'est dans tes parvis que tu me donnes toutes les armes. Je ne peux m'apitoyer car tu es au rendez-vous. Dans mon cœur, tu es scellé. Oui, c'est vrai, je te l'avoue. Dans ma vie, tu règnes, me libère de mes frayeurs. Dans tes bras, j'ai plus peur. Oh la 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 la. Dans ma vie, tu règnes, me libère de mes frayeurs. Seigneur, il n'y a que toi. Peut garder chacun de ses trésors, et tout ce qu'il me faut, et même bien plus encore. Car la vie que tu donnes n'en t'a la concurrence. Rien n'est comparable, Seigneur, à ta présence. Dans mon cœur, il n'y a que toi, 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 toi. Dans mon cœur, il n'y a que toi, toi, toi. Dans mon cœur, il n'y a que toi, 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 toi. Dans mon cœur, il n'y a que toi, toi, toi. உங்களை நான் எப்படி நேசிக்கிறேன் என்பதை நீங்கள் உண்மையில் உணர்ந்தால் இந்த அன்பு உங்களோடு மட்டும் நின்று விடாமல் மற்றவர்களுக்கும் சேர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் பயணம் இன்னும் முடியவில்லை. மணவாட்டி மற்றும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் உங்கள் சகோதர சகோதரிகளுடன் என் அன்பு எவ்வளவு அகலமானது, நீளமானது, உயரமானது, ஆழமானது என்பதை போய் புரிந்து கொள்ளுங்கள். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்தில்தான் நான் நித்திய வாழ்க்கைக்கான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். ஓடு நில்லாம சிலுவையில உனக்காயெல்லாம் செஞ்சு முடிச்சாரு. பாடு சலிக்காம பரம தகப்ப உன்னை இன்று கட்டியமைப்பாரு. மகான படைப்பே அரசெல்ல உனக்கென்ன கோபமா? கண்மணியின் சிரிப்பே உன் முகத்தில் இது என்ன சோகமா? சத்தியத்தை நீ புரிஞ்சா அதுல பெரும் அதிசயம் காத்திருக்கு. அது சொல்லும்படி நீ நடந்தா உனக்கு பெரும் செல்வமும் காத்திருக்கு. மலரே உன் கண்ணீரை தோற, மணியே உன் சோகத்தை வர, மனமே உன்னை படைத்தவரை பார்த்து உன் பழசெல்லாம் ஒதுக்கிட்டு சோகத்தை மறந்துட்டு இயேசுவை நீ பாடு. வாழ்க்கையில் உள்ள சோகம் எல்லாம் அவரு தீர்ப்பாரு. இங்க நீயும் நானும் நல்லா இருக்க அவரு வந்தாரு. ஒரு வார்த்தை ஒண்ணு போது உனக்கு எல்லாம் செய்வாரு. இத நீயும் நானும் நம்புனாலே வாழ்க்கையே சொல்லு. வாழ்க்கையில் உள்ள சோகம் எல்லாம் அவரு தீர்ப்பாரு. இங்க நீயும் நானும் நல்லா இருக்க அவரு வந்தாரு. ஒரு வார்த்தை ஒண்ணு போது உனக்கு எல்லாம் செய்வாரு. இத நீயும் நானும் நம்புனாலே வாழ்க்கையே சொல்லு. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் அன்பு முடிவற்றது என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் என் அன்பை பிரதிபலியுங்கள். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை அனைவரும் அறிந்து கொள்வார்கள். நீங்களே இந்த உலகத்தின் வெளிச்சம். எழுந்து பிரகாசியுங்கள். இப்படிக்கு உங்களை மிகவும் நேசிக்கும் உங்கள் பிதா, சர்வவல்ல தேவன்.